ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஈவினிங்லேருந்து விளாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், என் பொண்ணு எங்கள் வீட்டு பின்பக்கத்தில் இருந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கா நாய்க்குட்டியை வச்சுக்கிட்டு. அணுவும் வீராவும் பாருங்கள், அணுவை விட்டுட்டு ஓடியாடுறா, பின்னாடியே வீராவும் துரத்திக்கிட்டே வர்றான். இன்னைக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குது. இப்போ மணி ஒரு 4 o'clock இருக்கும். இப்போ நான் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தான் நிற்கிறேன். பாருங்கள், மேகத்தை எப்படி பயங்கரமாக இருட்டிக்கிட்டு இருக்குன்னு. நல்லா இருண்டுக்கிட்டு இருக்குது. நல்ல மழை வரப்போகுது போல். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் மேகத்தை நீங்களே. நல்லா இருட்டிக்கிட்டு இருக்கு. 5:30 ஆகுது இப்போ டைம். இப்போ பாருங்கள், மணி ஒரு 6 o'clock ஆயிடுச்சு. மழை நல்லா ஊற்றுக்கு பாருங்கள் நீங்களே பாருங்கள். சரியான மழை. நல்ல காற்று வேறு பாருங்கள். வேப்ப மரம்லாம் எப்படி ஆடுதுன்னு பாருங்கள். நல்ல காற்று, சாரல் மழைன்னு சொல்லுவாள், அந்த மாதிரி சாரலோடு சேர்ந்து நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு எங்கள் ஊரில். கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா இருண்டுருக்கு பாருங்க. இந்த டைமில் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு கஷாயம் பண்ணலாம் வாங்க. அது எப்படின்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்கு துளசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துளசி கிடச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. கருந்துளசியாக இருந்தால் இன்னும் நல்லது. எங்கள் இந்த துளசி தான் கிடச்சிச்சு, நான் இதை வாங்கியிருக்கேன். இதில் ஒரு 20-25 இலை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் ஒரு 1/4 துண்டு போட்டுக்கோங்க, இல்லைன்னா 1/2 துண்டு போட்டுக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. இஞ்சி ஒரு 1/4 துண்டு தோலை சீவிட்டு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் இதில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். அதோட எலும்புச்சம்பழம் ஒரு 1/4 துண்டு பாருங்கள், இது இந்த அளவு எடுத்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இந்த நெல்லிக்காயும் இஞ்சியும் நல்லா இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு இடிச்சுக்கோங்க. விட்டமின் சி இந்த சமயத்தில் நம்ம நிறைய எடுத்துக்கணும், கொரோனா இருக்கிறதுனால. அதனால் அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்க. இதோட துளசியும் போட்டு நல்லா நச்சுக்கோங்க. நெல்லிக்காயில் விட்டமின் சி நிறைய இருக்குது பாருங்கள். இந்த அளவு நல்லா நச்சுக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எலுமிச்சம்பழத்தையும் போட்டுடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கடையில் வாங்கி மஞ்சத்தூள் போடாதீங்க, வீட்டிலையே ரெடி பண்ணிக்கோங்க மஞ்சத்தூள். அப்போ தான் இன்னும் நல்லது. இதில் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 100-150 ml தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். இதை இப்படி கொதிக்க வச்சதும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதெல்லாம் மிக்சியில் அடித்து எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு ஒரு ஜூஸ் மாதிரியும் குடிச்சிக்கலாம். நெல்லிக்காய் எலுமிச்சம்பழம்லாம் உங்களுக்கு ஆகலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா மிக்சியில் அடித்து ஜூஸாக குடிக்கலாம். நான் இப்போ கொதிக்க வச்சு தான் குடிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கொதித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை வடிகட்டிக்கலாம். இது ஆளுக்கு ஒரு 1/4 டம்ளர், சின்ன பசங்களாக இருந்தால் 1/4 டம்ளர், பெரியவங்களாக இருந்தால் 1/2 டம்ளர் இந்த மாதிரி குடிச்சுக்கோங்க. ரொம்ப நல்லது இது. இது மாதிரி ஒரு நாளைக்கு 2 நேரம் குடிங்க, காலையிலையும் சாயந்தரமும்.
இப்போ இதை என் பசங்களுக்கு கொடுத்துருவேன் நான். உங்களுக்கு இப்படி குடிக்க முடியல, இதில் கொஞ்சம் தேன் இல்லை வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ மணி ஒரு 7:30 ஆயிடுச்சு. இப்போ டின்னர் ரெடி பண்ணிடலாம். இப்போ எங்கள் வீட்டில் டின்னர் வந்து இன்றைக்கி கம்பு சேமியா, அது நான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நிறையா வெரைட்டி இருக்குது, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு வெங்காயம், ஒரு வெங்காயம், பாதி கேரட்டு, 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், கருவேப்பிலை. இதில் தக்காளி சில பேர் போடுவாங்க, வேணுன்னா போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி போடலை. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடலுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு 2ஐயும் போட்டுக்கோங்க. அது நல்லா வெடித்ததும் நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகா 2ஐயும் போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டலாம். அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம், கேரட் 2ஐயும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு பாக்கெட்டுக்கு 2 டம்ளர் தண்ணி வைப்பேன். நீங்கள் எப்பவும் எப்படி வைப்பீங்களோ அது மாதிரி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை இதில் போட்டு கிண்டி விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்ருங்க. இதை அப்படியே ஸ்லோ பண்ணி ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம பாருங்கள், சுவையான கம்பு சேமியா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை இந்த மாதிரியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இதை ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாளித்து விடலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதுக்கு சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சேமியாவும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. எங்களோட டின்னரு நான் சாப்பிட போகிறேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.